8ஆம் நூற்றாண்டு முதலாம் வரகுண பாண்டியனின் பிரஜைகளான பானபத்திரனின் மனைவி மட்டுவார்குழலி இலங்கை மன்னன் ஒருவனின் முன்பு யாழிசைத்து அவனிடம் யாழிசை வல்லபி என்று பட்டம் பெற்று வந்தாள். இது தெரிந்ததும் பாண்டியன் அவளை தன் அவைக்கு வரவழைத்துப் பாராட்டினான். பாண்டியனின் அந்தப்புரத்தில் யாழ் இசைக்கத் தெரிந்த நிறைசசி என்ற பாண்டியனின் ஆசை நாயகி ஒருத்தி இருந்தாள். அவளுக்கு இந்த தகவல் எட்டியதும் நான் அவளுடன் மோத வேண்டும், போட்டிக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்றாள். பாண்டியனிடம் அதன்படி போட்டியும் நடந்தது. அரசனருகே புவனச்சி என்கிற புவனம் முழுதுடையாள் தேவியும் இருந்தாள். அரச குடும்பத்தினரும் அதிகாரிகளின் குடும்பத்தினருமே பார்வையாளர்களாக நிறைந்திருந்தனர். நிறைசசி அரசனின் காதலி என்பதால் அவளுடைய கீர்த்தனைக்கே எல்லோரும் கைதட்டினர். வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டாள். மட்டுவார்குழலி கண்ணீர் வடித்தாள். கணவனின் ஓரவஞ்சனையை புரிந்து கொண்ட பாண்டிமாதேவி டக்கென எழுந்து, இந்த வெற்றியை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த போட்டி நாளை சொக்கநாதனின் சன்னதியில் நடைபெறும். தோற்றவர் ஜெயித்தவரை தோளில் சுமக்கணும். அதுவும் கூலக்கடை அங்காடியில் மக்கள் முன்னிலையில் ஒரு நாழிகை சுமக்கணும் என்று சபையில் அறிவித்துப் போய்விட்டாள். அதன்படி கோயிலில் போட்டி நடந்தது. யாழின் நரம்புகளுக்கு குளிர் ஆகாது. நரம்புகள் தொய்வடையுமென்பதால் இரவே குழலி அமருமிடத்தில் கல்தரையில் தண்ணீர் ஊற்றி குளிர வைத்திருந்தார்கள். ஆனால் சசிக்கு பலகை போட்டிருந்தார்கள். இதை பார்த்த குழலி, இங்கேயும் சதியா இறைவா, நீயே துணையென அமர்ந்தாள். போட்டி ஆரம்பித்ததும் திடீரென அங்கு வந்த கிழவன், இதென்ன கூத்து இதுவா? ராஜநீதி, இவளுக்கும் பலகையிடுங்கள், அல்லது இருவரையும் தரையில் அமர வையுங்கள் என்று பலமாக கத்திவிட்டார். உடனே அங்கு நடுவர்களாக இருந்தவர்கள் குழலிக்கும் பலகையிட்டுக் கொடுக்க குழலிலேயே ஜெயித்துவிட்டாள். இப்ப ராணியின் நிபந்தனைப்படி பஜாருக்கு அழைத்து வந்து பகிரங்கமாய் நிறைசசியின் தோளில் மட்டுவார்குழலி அமர வைக்கப்பட்டாள். நிறைசசி இழிவுபடுத்தப்படுவதை கண்ணாரக் கண்டுகளிக்க ராணி அங்கேயே வந்து சிரித்து மகிழ்ந்ததோடு மட்டுவார்குழலிக்கு பரிசுகளை அள்ளிக் கொடுத்து மாளிகை திரும்பினாள். ஐயனே சிவபெருமானே, இப்படி எடுத்ததுக்கெல்லாம் நீதி பரிபாலனம் பண்ணியிருக்கியே, இப்ப நீ எங்கப்பா போனே? நம்ம தமிழ்நாட்ட குற்றபுழுதியா ஆக்குறாங்களப்பா. சிவனேன்னு இருக்காத, கொஞ்சம் கண் திறந்து பாரப்பா.